ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா, இப்போ துபாய் பைக் ரைட்ல இருக்காரு. அண்ட் இந்த பைக் ரைடோட அந்த அகாடமி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீனஸ் மோட்டார் சைக்கிள் டூர் அப்படின்ற அகாடமி தான். ஸோ இந்த ஒரு வீனஸ் மோட்டார் சைக்கிள் அந்த டூரோட மேகசின்ல பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஏகேவோட ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியால ஒரு பயங்கர வைரலு. அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா, இப்போ துபாயில வந்து 2 கண்ட்ரீஸ் வந்து ரோட்லெஸ் டிராவல் வந்து பண்ணிட்டுருக்காராமா. ரோட்லெஸ் எப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரோட்ல தான் பார்த்தீங்கன்னா, பைக் ட்ரிப் பண்ணிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு மேகசின் வந்து செம்மையா ஷேர் ஆயிருக்கு சோசியல் மீடியால. ஏற்கனவே நம்ம ஏகே வந்து மோட்டார் சைக்கிள்ல இருக்க அந்த ஒரு வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, பயங்கர வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ ஏகே ஃபேனும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்த்துட்டு ஏகே கையில குடுத்திருந்தாரு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகே ஓமன்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து போயிட்டு இருக்குது. நம்மளுக்கு ஏற்கனவே கிடைச்ச அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகே வந்து அங்க லொகேஷன் பார்க்கத்தான் போயிருக்காரு விடாமுயற்சி படத்துக்காக அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீனஸ் மோட்டார் சைக்கிள் இந்த ஒரு அகாடமி மூலியமா தான் நம்ம ஏகே அந்த இடத்துல வந்து பைக் ட்ரிப் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது இந்த போட்டோ பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. ஸோ இப்போ நம்ம தாட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏகே வந்து விடாமுயற்சி படத்துக்காக தான் ஷூட்டிங் வந்து போயிருக்கணும். ஸோ ஷூட்டிங்கான சில வேலை வந்து நடந்துட்டு இருக்கட்டும். ஸோ நம்ம இந்த அகாடமில ஜாயின் பண்ணி ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இருக்காரு. அந்த ஐடியா தான் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது தெரியுது. ஓகே கைஸ், இப்போ நீங்க இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்களா? உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இன்ஸ்பயர் ஆயிருக்கு இந்த ஃபோட்டோ அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பண்றேன். தேங்க் யூ வெரி மச் ஃபிரெண்ட்ஸ்.